இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எக்ஸாமினேஷன் பற்றி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க சரிங்களா. எப்படி எக்ஸாம் எழுதுறது, அது சம்மந்தமாக எப்படி ஈஸியாக கற்றுக்கலாமா, அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஹிந்தி எக்ஸாம்ஸ் பற்றி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. கற்றுக்கிறது ஈஸியாக இருக்குமா, நம்மளால் முடியுமா, அப்போ எழுதுறது எப்படி, எத்தனை மணிக்கு போகணும், எங்கே போகணும், யார்கிட்ட கற்றுக்கணும் சரிங்களா. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசிக்கிறாங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்கங்கிறத நம்ம இப்போது பார்க்கலாம். இப்போ ப்ரிப்பேரிங் ஃபார் எக்ஸாமினேஷன், பரீட்சைக்கு தயாராகுதல். இப்போது கமல் கேட்குறார், விமல் தும்ஹே தேக்கர் பஹூத் தின் ஹோ கயே ஹை. அதாவது உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது சரிங்களா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஹா மை பரீட்சா கி தயாரி கர் ரஹா தா. ஆமாம், நான் என்ன பண்ணேன், பரீட்சைக்கு தயாராகிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பரீட்சை வருது, எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கவுன்சி பரீட்சாக்கி. அப்போ அடுத்தவன் என்ன கேட்குறான், எந்த பரீட்சைக்கு. விஷாரத் பரீட்சாக்கி. அப்போ என்ன சொல்கிறான், ஹிந்தி எக்ஸாம்லே ஒரு லெவல் தான் இந்த விஷாரத்துங்கிறது. அப்போ விஷாரத் எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தும்னே கப் பிரவேசிகா பாஸ்கி. இப்போது பிரவேசிக்காங்கிற எக்ஸாம் எழுதுனாதான் நம்ம அடுத்த விஷாரத்துங்கிற எக்ஸாமுக்கு நம்ம போக முடியும் சரிங்களா. இப்போ அவன் கேட்குறான், நீ எப்போ பிரவேசிக்கா எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண, இப்போ வந்து விஷாரத் எக்ஸாம் எழுத போகிறேன்னு நீ சொல்கிறியே அப்படின்னு அவன் கேட்குறான். மைனே பிச்லே சால் பாஸ் கி. அப்போ அவன் என்ன சொல்கிறான், போன வருஷமே நான் என்ன பண்ணிட்டேன், பிரவேசிக்கா பாஸ் பண்ணிட்டேன், இந்த வருஷம் நான் என்ன பண்ணுறேன், விஷாரத் எக்ஸாம் எழுத போகிறேன். தும் கப் பட்னே ஜாத்தே ஹோ. சரிங்களா, நீ எப்போ படிக்க போகிற அப்படின்னு கேட்குறான். அடுத்து ரோஜ் ஷாம் கோ 6 பஜே. அப்போ அவன் என்ன சொல்கிறான், டெய்லி 6 மணிக்கு நான் ஹிந்தி கிளாஸ் போகிறேன், டெய்லி 6 மணிக்கு நான் ஹிந்தி கிளாஸ் போகிறேன். கியா மை பி ஹிந்தி சீக் சக்தா ஹூம். என்னாலையும் ஹிந்தி கற்றுக்க முடியுமா அப்படின்னு அவன் கேட்குறான், என்னாலையும் முடியுமா. ஹா ஜரூர் ஹிந்தி சீக்னா ஆசான் ஹை. ஆமாம், கட்டாயமா நீ என்ன பண்ணலாம், ஹிந்தி கற்றுக்கலாம், ஹிந்தி கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி, எழுதுறது எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டோம்னா ஈஸியாக பேசிக்கலாம், எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் சரிங்களா. அப்போ எக்ஸாம்ஸ் சம்மந்தமாக இப்போது விமல் தும்ஹே தேக்க பஹூத் தின் ஹோ கயே ஹை. அப்போது விமல் உன்னை பார்த்து என்னாச்சு, ரொம்ப நாளாச்சு, நீண்ட நாட்கள் ஆகிறது. ஹா மை பரீட்சா கி தயாரி கர் ரஹா தா. ஆமாம், ரொம்ப நாளாச்சு, நான் என்ன பண்ணேன், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரீட்சா கி தயாரி. கவுன்சி பரீட்சா, எந்த பரீட்சை. அடுத்து விஷாரத் பரீட்சாக்கி, விஷாரத் பரீட்சைக்கு நான் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தும்னே கப் பிரவேசிகா பாஸ்கி. நீ எப்போ பிரவேசிகா பாஸ் பண்ண. மைனே பிச்லே சால் பாஸ்கி. நான் என்ன பண்ணேன், போன வருஷமே, பிச்லே சால் அப்படின்னா என்ன, போன வருஷமே பாஸ் பண்ணிட்டேன். தும் கப் பட்னே ஜாத்தே ஹோ. நீ எப்போ படிக்க போகிற. ரோஜ் ஷாம் 6 பஜே. அப்பா என்ன சொல்கிறான், டெய்லி 6 மணிக்கு நான் போகிறேன். கியா மை பி ஹிந்தி சீக் சக்தா ஹூம். என்ன, நானும் ஹிந்தி கற்றுக்க முடியுமா. ஹா ஜரூர். ஆமாம், கட்டாயமா. ஹிந்தி சீக்னா ஆசான் ஹை. ஹிந்தி கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி, நீயும் கற்றுக்கோ, கிளாஸ்க்கு போகலாம் அப்படின்னு அவன் சொல்லலாம். எக்ஸாம் பற்றி, ஹிந்தி இதை பற்றி ரெண்டு பேர் பேசிக்கிறது. இந்த கான்வர்சேஷன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்தோம். இப்போது நம்ம ஒரு பால் வாங்க போகிறோம். பால் வாங்க போகிறப்ப இப்போ பால்காரர்கிட்ட பால் வாங்குறப்ப இப்போ யூஸ்வலாக எல்லாமே நம்ம சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ பால்காரர் அப்படின்னா தூத்வாலா. அப்போ பால் அந்த வாலா வந்து அதோட சேர்த்துக்கணும் அப்படின்னா பால்காரர் சரிங்களா. இப்போ கப்படேவாலா அப்படின்னா என்ன, துணி அந்த மாதிரி. இப்போ இதில் பார்த்தோன்னா ஒரு பால்கார்ட்ட பால் வாங்க போகிறப்ப அப்போ என்ன, பால் வாங்கிட்டு என்ன அவங்க வச்சுருப்பாங்க, ஏதாச்சும் இருக்கும், இப்போ நமக்கு அது தேவையாக இருக்கலாம், தேவையில்லாமல் இருக்கலாம், அப்போ அந்த மாதிரி சரிங்களா. அப்போ ஒரு பால் வாங்க போகிறப்ப என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது. மில்க்மேன் பால்காரரிடம், ஆப்கோ கியா சாஹியே. இப்போ பால் ஊற்றிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு என்ன வேணும், முஜே 1 லிட்டர் தூத் சாஹியே. எனக்கு 1 லிட்டர் தூத் வேணும். தூத்னா பால். गाय का या भैंस का दूध चाहिए. இப்போ இது पैकेट பால் கிடையாது. இப்போ ஒரு கிராமம் அந்த மாதிரி விற்கிறப்ப அவங்க என்ன கேட்பாங்க,
பசும்பால் வேணுமா இல்லை எருமை பால் வேணுமா அப்படி கேட்பாங்க இல்லையா. அப்போ गाय का या भैंस का दूध चाहिए. गाय का दूध லிட்டர் कितना रुपया. இப்போ அடுத்து கேட்குறாரு பசும்பால் லிட்டர் எவ்வளவு ரூபாய். லிட்டர் 50 रुपये. சரிங்களா, 50 रुपयेனா என்ன, லிட்டர் 50 ரூபாய். हम मक्खन दही घी भी बेचते हैं. இப்போ அடுத்து அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வெண்ணெய் தயிர் நெய் எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறோம், சேல்ஸ் பண்ணுறோம், உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, இங்கே நல்லாயிருக்கும். அப்போ அந்த இதில் அவங்க பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்க, ஹம் மக்கன் दही घी भी बेचते हैं. जी मुझे दूध दीजिए. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு முதல்ல ஃபஸ்ட்டு பால் கொடுங்க. और कुछ வேறு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. मुझे आधा किलो मक्खन दीजिए. அப்போ என்ன கேட்குறாரு, அரை. சரிங்களா, அரை கிலோ என்ன வேணும், மக்கன்னா வெண்ணெய், வெண்ணெய் கொடுங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ ரூபாயான்னு சொல்கிறாங்க பாருங்கள். 150 रुपये दीजिए. 150 ரூபா கொடுங்க. ஜி லிஜியே இந்தாங்க, தன்யவாத் நன்றி. சரிங்களா, இப்போ பால் வாங்கப்போ என்ன பால்னு கேட்டுட்டு அங்கே வேறு என்னென்ன இருக்குது. அப்போ தஹி மக்கன் கீ எல்லாமே, இப்போ பால் கடைனா எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ அது எல்லாமே இருக்குது, அதில் என்ன வேணுமோ தேவையானதை வாங்கிட்டு இது பண்ணாங்க. அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பேசிக்கிறோம், பால்காரர்கிட்ட நம்ம என்ன பேசுகிறோம், நமக்கு என்ன வேணும், அவர் நம்மளை என்ன கேட்குறாரு, எவ்வளோ ரூபாய். சரிங்களா, இப்போ அந்த இதில் தான் நம்ம இதில் பார்த்துட்ருக்கோம். आपको क्या चाहिए. मुझे 1 லிட்டர் दूध चाहिए. எனக்கு 1 லிட்டர் பால் வேணும். गाय का या भैंस का दूध चाहिए. அதாவது பால் பால் கேட்டுட்டீங்க, பசும்பாலா எருமை பாலா. गाय का दूध லிட்டர் कितना रुपया है. மாட்டு, சரிங்களா, பசுமாடோட பால் எவ்வளவு ரூபாய். லிட்டர் 50 रुपये. லிட்டர் எவ்வளவு 150 ரூபாய். हम मक्खन दही घी भी बेचते हैं. நம்ம என்ன பண்ணுறோம், வெண்ணெய், சரிங்களா, வெண்ணெய் தயிர் நெய் எல்லாமே நான் என்ன பண்ணுறேன் இங்கே விற்கிறோம், உங்களுக்கு வேணா வாங்கிக்கோங்க. ஜி முஜே दूध दीजिए. ஃபஸ்ட்டு என்ன சொல்லுங்க, எனக்கு பால் கொடுங்க. और कुछ எதுவுமே வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்க்குறப்ப நமக்கே தோணும், சரி இது வாங்கிட்டு போகலாம் அது வாங்கிட்டு போகலாம். அப்போ அவர் அடுத்து என்ன கேட்குறாரு பாருங்கள். முஜே आधा किलो मक्खन दीजिए. எனக்கு आधा किलो, சரிங்களா, हाफ किलो என்ன வேணும், வெண்ணெய் கொடுங்க. 150 रुपये दीजिए. சரிங்களா, 150 रुपये. இப்போ 150 ரூபாய். ஜி लीजिए இந்தாங்க. அடுத்து என்ன சொல்லிட்டாங்க, தன்யவாத் நன்றி. ஓகே, இப்போது எப்படி பால்காரர்கிட்ட நம்ம எப்படி பால் வாங்குறப்ப என்ன பேசணும் அப்படிங்கிறது இந்த கான்வர்சேஷனில் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, செல்ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் பார்க்குற கடையில் கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா, கொடுக்குறப்ப அந்த ரிப்பேர் பண்ணுறவர் நம்மள்ட்ட கேட்பார், என்ன ரிப்பேர், இதில் என்ன செய்ய முடியல அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம அதில் என்ன ஃபால்ட்டோ அதை நம்ம அதை சொல்லுவோம். சரிங்களா, சொல்லிவிட்டு எப்போ திருப்பி தருவாங்க அப்படின்னு கேட்போம். இப்போ அந்த மாதிரி சிச்சுவேஷனில் இப்போ ஃபோன் ரிப்பேர் பண்ணுறதை பற்றி நம்ம பேசிக்கிறோம். இப்போ இதில் பார்த்தோன்னா, துக்காந்தார் ஆயே பாய் சாஹப். ஃபஸ்ட்டு போனோடனே அவர் என்ன சொல்லுவார், வாங்க தம்பி, மேரா ஃபோன் கோ ரிப்பேர் கர்னா ஹை. என்னோடய ஃபோன் என்ன பண்ணணும், ரிப்பேர் பண்ணணும். क्या हुआ என்ன ஆச்சு. ஸ்பீக்கர் காம் நஹி கர்த்தா ஹை. அப்போ அவன் என்ன சொல்கிறான், ஸ்பீக்கர் காம் நஹி கர்த்தா ஹை அப்படின்னா என்ன, ஸ்பீக்கர் வேலை செய்ய மாட்டேங்குது. கப்சே காம் நஹி கர்த்தா ஹை. எப்போலேருந்து, சரியா, எப்போலேருந்து ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு வேலை செய்யலை. அடுத்து மேரா ஃபோன் பானி மே கிர் கயா. அப்போ தான் அவன் ரீசனே சொல்கிறான், ஃபோன் என்ன ஆயிடுச்சு, தண்ணியில் விழுந்துருச்சு. மேரா ஃபோன் பானி மே கிர் கயா. அச்சா மை தேக்தா ஹூம். சரி நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தானே சொல்லுவாங்க எவ்வளோ பைசா ஆகும், எவ்வளோ நாளில் ரிட்டர்ன் பண்ணணும், அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அவன் கேட்குறான், अच्छा मैं देखता हूँ, आप कब मेरा फ़ोन वापस देंगे. இப்போ அவன் அடுத்த கொஷின் கேட்குறான், ஃபோனை கொடுத்துட்டேன், இப்போ எல்லாமே ஓகே, நீங்கள் எப்போ திருப்பி வாபஸ் தேங்கே அப்படின்னா என்ன அர்த்தம், எப்போ நீங்கள் திருப்பி ஃபோனை ரிப்பேர் செஞ்சு தருவீங்க. ஜி 2 हफ्ते के बाद आइए. 2 வீக்ஸ், 2 வாரம் கழித்து நீங்கள் வாங்க, நான்
ஃபோனை ரிப்பேர் பண்ணி தரேன். அச்சா மை ஃபோன் கர்கே ஆத்தா ஹூம். அப்போ அவன் என்ன சொல்கிறான், சரி நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய ஃபோனை நான் வாங்கிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஐயே பாய் சாஹப் வாங்க சொல்லிட்டாங்க. மேரா ஃபோன் கோ ரிப்பேர் கர்னா ஹை, என்னோட ஃபோனை சரி செய்யணும், ரிப்பேர் பண்ணணும், சரி பண்ணணும். கியா ஹுவா, என்ன ரிப்பேர் அதில்? ஸ்பீக்கர் காம் நஹி கர்த்தா ஹை, ஸ்பீக்கர் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. கப்சே காம் நஹி கர்த்தா ஹை, எப்போலேருந்து, சரிங்களா, கப்சே எப்போலேருந்து வேலை செய்யலை, எப்போலேருந்து வேலை செய்யலைன்னு கேட்குறாங்க. மேரா ஃபோன் பானி மே கிர் கயா, அப்போ என்னது, தண்ணியில் விழுந்துருச்சு, அதுலேருந்து என்ன பண்ணல, வேலை செய்யலை. அச்சா மை தேக்தா ஹூம், சரி நான் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆப் கப் மேரா ஃபோன் வாபஸ் தேங்கே, அப்போ அவன் என்ன அடுத்த கொஸ்டின் கேட்குறான், எப்போ ஃபோனை சரி பண்ணி திருப்பி கொடுப்பீங்க? ஜி 2 ஹஃப்தே கே பாத் ஆயே, 2 வாரம் கழிச்சு வாங்க, நான் ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன், சரி பண்ணி தரேன். அச்சா மை ஃபோன் கர்கே ஆத்தா ஹூம், அப்போ அவன் என்ன சொல்கிறான் நெக்ஸ்ட்டு, சரி அப்படின்னா நான் ஃபோன் பண்ணிவிட்டு ஃபோன் சரியாயிடுச்சா என்னான்னு கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபோனை நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா, அப்போ ஃபோன் ரிப்பேர் பண்ணுற இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்வர்சேஷன். ஓகே.